டிஎஸ்விடி ஹாரன் சவுண்ட் மாதிரியே இப்போ கேட்டுச்சு பார்த்தீங்களா? இது ஒன்றும் இல்லை, நம்ம ரெனால்ட் குவிட்லேருந்து தான் இந்த கார் சவுண்ட் வந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு மட்டமான ஹாரனை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதை மாற்றுறதுக்கு, இதை அப்கிரேட் பண்ணுறதுக்காக தான் நான் பாஸ் டெக்கருக்கு வந்திருக்கேன். எஸ், நம்ம பாஸ் கார் டெக்கர் ஆக்சசரிஸில் தான் இதை பற்றியான அப்டேட் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க உள்ளே போய் இன்னும் டீட்டெயிலாக இதை பார்க்கலாம். ஹலோ எவ்ரிவன், தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகேன். இந்த வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துருக்கேன் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நீங்கள் பார்த்துருக்க சேனல் சிம்பிளி இர்ஃபான், நான் உங்கள் இர்ஃபான். எஸ், நம்ம வீடியோ போடுறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. சில பல காரணங்களால் நம்மளால் வீடியோ போட முடியல. பட் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்பி நம்ம இப்போ மறுபடியும் வீடியோலாம் போட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ திருப்பி நம்மளோட கார் விளாக்ஸ், காரோட சம்மந்தப்பட்ட வீடியோக்களில் வந்து ஸ்டார்ட் பண்ணிப்போம். ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் ஒரு ஹாரன் சவுண்ட் ஒன்று காட்டியிருப்பேன். அது வேறு ஒன்றும் இல்லை, அது என் வண்டியோட ஹாரன் தான். 2 வீலர் ஹாரன் நினைக்காதீங்க, அது அப்படி தான் கம்பெனி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடியோட டாப்பிக்கில் என்ன பேச போகிறோம்னா ஹாரனை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்னென்ன மாதிரியான ஹாரன்ஸ் இருக்குது, ஏன் ஹாரன் வந்து நம்ம அப்டேட் பண்ணணும், கம்பெனி வந்து காஸ்ட் கட்டிங் அப்படின்ற பேரில் ஏன் ஹாரனை கம்மி பண்ணுறாங்க, அதனால் என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறோன்றது தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் வெளியே போய் ஹாரன் மாற்றுறதா இருந்தால் என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும், எப்படி ஹாரனை சூஸ் பண்ணணும், என்னென்ன ஒயரிங் கிட்ட அந்த மாதிரி அதுக்கு பின்னாடி இருக்க விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக போய் பார்த்தீங்கன்னா அதை பற்றி நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ரெகுலராக எப்பவும் வரக்கூடிய அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன டைப்லாம் வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். எப்படி ஃபிட் பண்ணுறாங்க, நம்ம மார்க்கிக்கு என்ன மாதிரி ஹாரனை அப்டேட் பண்ணுறதுன்றதையும் வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்த்துங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக்கை தட்டி விட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போய் பார்ப்போம். ரெனால்ட் குவிட்டோட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு சொல்கிறதே இதோட ஹாரன் தாங்க. நிறைய இடத்துல நான் வந்து செம கடுப்பாயிருக்கேன் இந்த ஹாரனால். நான் என்ன தான் ஹாரன் அடித்தாலும் அவங்க முன்னாடி போகிறவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கார் வருதுன்ற ஒரு ஃபீலே இருக்காது. அவங்க வந்து ஒரு பைக் தான் வருது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. எஸ்பெஷலி ஹைவேல இந்த மாதிரி மழை டைம்லலாம் போகும்போது என்னோட காரோட ஹாரன் சவுண்டு முன்னாடி போகிறவங்களுக்கு சுத்தமாக கேட்கவே மாட்டேங்குது. நான் 4-5 தடவை அடித்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பின்னாடி வண்டி வருதுன்னே அவங்க கெஸ் பண்றாங்க. அதுவும் நம்ம வர வண்டி வந்து பாத்தீங்கன்னா பைக் தான் வந்துட்டு இருக்கு, நம்ம எதுக்கு வழி விடணும் அப்படின்ற மாதிரி லைட்டா வழி விட்டுருவாங்க. நான் ஒரு 10 தடவைக்கு மேல அடிச்சேன்னா அதுக்கப்புறம் மூவ் பண்ணுவாங்க. அப்புறம் தான், ஏன்னா அப்பதான் திரும்பி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அது கார்னே ரியலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஹாரன் சவுண்டு ரொம்ப கம்மியா, ரொம்ப காஸ்ட் கட்டிங் அப்படின்ற பேர்ல ஒரு லோ ஹாரன் கொடுத்ததுக்கு வந்து ரெனால்ட்டுக்கு ஒரு பெரிய மைனஸ் தான். ஓகே, அதை சேஞ்ச் பண்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விதமான அப்டேட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் அதெல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாரன்ல என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஹாரன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஹாரன் டைப்ஸு. இது ஒவ்வொன்றுக்கும் என்ன வேரி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டெசிபிள் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹாரனோட அந்த லவுட் டெசிபிள் பாயிண்ட்ஸ் அப்படின்றது தான் ஒவ்வொரு ஹாரனுக்கும் நமக்கு வேரி ஆகும். இப்போ இந்த வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ கேட்க போகிறது வந்து மெகாசோனிக் அப்படின்ற பிராண்டோட ஹாரனை. அடிங்க ப்ரோ. ஓகே, செம்மையா. ஓகே, இது வந்து க்ளோஸ்டு ரூமில் இருக்கிறதுனால அதோட எக்கோவோட அந்த சவுண்டு ஹெவியாக நம்ம காதில் குயின்னு அடிக்குது. ஸோ இது மெகாசோனிக்கு. ஸோ சவுண்டும் அதுக்கேற்ற மாதிரி மெகாவாக தான் இருக்குது. அடுத்து வந்து வைப்ரோசோனிக் அப்படின்ற அடுத்த ஹாரனை பார்க்க போகிறோம். இது வந்து ரூட்ஸ் அப்படின்ற பிராண்டோடது. ஸோ பிராண்டட் ஹாரன். அடிங்கிச்சு. ஸோ பழைய அம்பாசடர் கார்லலாம் நம்ம இந்த சவுண்டு கேட்டிருப்போம். அதே ஹாரன் தான், அதே செட்டப் மாதிரி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்லா குரோம் டோப் ஹாரன். இது ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேர் இந்த ஹாரனை சூஸ் பார்த்தீங்கன்னா என்னமா அடிக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வந்து வோல்க்ஸ்வாகனோட அந்த ஹாரன் டைப்பு. இதுலேயே நமக்கு இது குரோம் ஹெல்லா பிராண்ட். அதிலே வந்து இன்னொன்று இருக்குது ஜிசோனிக். இது கிட்டத்தட்ட ரொம்ப ஃபைன் டியூன் ஆன மாதிரியே இது இருக்குது. நல்லா ஹெல்லாவோட இது சவுண்டும் நல்லாவே இருக்குது. இதை தான் நம்ம வண்டிக்கு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் அந்த மெகாசோனிக்கு. நம்ம சவுண்டு கேட்டால் ஃபஸ்ட்டு பார்ட்டோட மெகாசோனிக். இப்போ இந்த மாதிரி ஹாரன் யாருக்கெல்லாம் வந்து தேவைப்படும் அப்படின்னா, நான் வந்து வண்டி ரொம்ப பெரிய வண்டி வச்சுருக்கேன். இன்னோவா கிறிஸ்டா, எர்டிகா, ஃபார்ச்சுனர், கிறிஸ்டா, மஹேந்திரா 700, இந்த செல்டாஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய கார்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது பார்க்குறதுக்கும் லுக் வைஸும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது சவுண்டும் உங்கள் வண்டி எவ்வளோ ஜைஜாண்டிக்கான ஒரு வண்டியோ அதுக்கேற்ற மாதிரி சவுண்டு இது பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஹில்ஸ் எல்லாம் ட்ரைவ் பண்ணும்போது இதோட சவுண்டோட எஃபெக்டை வந்து ஹைவேல வேகமாக போகும்போது இதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதுக்கு அந்த மாதிரி ஆளுங்க மெகாசோனிக் போய்க்கலாம். ஸோ இது வந்து வைப்ரோசோனிக். இதே வந்து நம்ம கொஞ்சம் இந்த மிட் வேரியன்ட் நடுவில் எஸ்யூவி கார்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ட்ரைபரு, கைகரு, ஓகே. ஸோ அந்த மாதிரி கார்ஸு, ஓகே, கிரெட்டா, வென்யூ, இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாரன்ஸ் வந்து போகலாம். உங்கள் வண்டிக்கு ஏற்ற மாதிரி இது வந்து ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு நல்லா
எஃபெக்டாக இருக்கும். ஓகே, அப்புறம் இதுதான் வந்து மோஸ்ட் ஃபேவரெட்டு, எல்லோரும் நிறைய பேர் வாங்கி போடக்கூடிய ஹாரன் வந்து இதுதான். ஜிசோனிக்கோட வோல்க்ஸ்வாகன் ஹாரனே கேட்பாங்க. வோல்க்ஸ்வாகனோட ஹாரன் அப்படின்னு ஏன் அதை சொல்கிறாங்கன்னா அந்த சவுண்டு தான் அது. அவங்க அதை இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த பேம் பேம் அப்படின்னு அடிக்கிற சவுண்டு தான். இதிலே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு கலராக டோனாக டிஃப்ரெண்ட் டோன்லாம் வர மாதிரிலாம் செட் பண்ணுவாங்க. பட் இது வந்து ஒரு பேசிக்காக நீங்கள் ஒரு ஆல்டோ 800லேருந்து ஆரம்பித்து நீங்கள் எந்த வண்டிக்கு வேணாலும் இந்த ஹார்னை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஆல்டோ வச்சுருக்கீங்க, ஸ்விஃப்ட் வச்சுருக்கீங்க, குட் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ன்ஸ் வந்து போதுமானதாக இருக்கும். இதோட சவுண்டே உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இது ஹெல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய குரோம் பார்க்குறதுக்கே பயங்கர ஃபினிஷிங்காக இருக்கு இல்லையா? ஸோ இது ஹெல்லாவோட ட்வின் டோன் வந்து. ஸோ இதுக்கும் ஜிசோனிக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டெசிபிள் பாயிண்ட் ஜாஸ்தி. ஓகே, உங்களுக்கு சவுண்டு கொஞ்சம் லவுடராகவே இருக்கும். அண்ட் இது பார்க்குறதுக்கு இது ஒரு பேசிக்காக ஃபிட்டிங்காக ஒரு ஹார்ன் தான் இது. ஓகே, பட் இது உங்களுக்கு ஹார்னே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குரோம் ஃபினிஷில் சூப்பராக லுக் வைஸும் இது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஹெல்லா அப்படின்றது வந்து ரொம்ப ஃபேமஸான பிராண்டு. இந்த பிராண்ட் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கனாலும் வரும். நிறைய வந்து இது வந்து பண்ணுவாங்க. இப்போ இதுக்கும் ஜிசோனிக்கும் உங்களுக்கு என்னென்னா சவுண்ட் வைஸ் கிட்டத்தட்ட பெருசாக ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்காது. பட் எனக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கணும், எனக்கு வந்து நல்ல பெரிய பிராண்டடாக எனக்கு வேணும், ஆரன்ஸ் வேணுன்றவங்க எல்லா பிராண்ட்ஸ் வந்து போய்க்கலாம். நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா 2 பிராண்ட்ஸும் இருக்குது. இப்போ இங்கே ஸ்டாக் இல்லை, அது வந்து இன்னும் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. உங்களுக்கு வேகமாக அது சேல் ஆயிரும். அது இன்னும் இப்போ இதை விட இன்னும் அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய பிராண்டடான நமக்கு என்ன சொல்லக்கூடிய ஒரு ஹாரன்ஸ். ஓகே, உங்களுக்கு எந்த பிராண்ட் உங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்களோ எல்லா பிராண்ட்ஸுமே அவங்க இங்கே வச்சுருக்காங்க. இங்கே அவங்களுக்கு ஸ்டாக் இல்லைன்னா கூட நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அவங்க அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுனாலும் நம்ம பாஸ் கார் டெக்காரில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம காருக்கு என்ன பிராண்ட் போடுறோன்றதை வாங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதுதான் நம்ம ப்ராடக்ட்டு ஜிசோனிக்கு. ஸோ இந்த ஜிசோனிக்லேயே மார்க்கெட்டில் நிறைய டூப்ளிகேட்ஸும் இருக்குது. ஸோ இவங்க ஒரிஜினல் தான் கொடுக்குறாங்க. ஸோ ஒரிஜினல் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அவங்க வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இது வந்து வாரண்ட்டியோடே வரும். ஸோ நம்ம உங்கள் முன்னாடி தான் அன்பாக்சிங்கே பண்ணுறேன். பாருங்கள், வாரண்ட்டி கார்டெலாம் கொடுக்குறாங்க. ஓகே, அப்படியே நல்லா இருக்கா ஃபோட்டோ ஸ்டில்லு? நான் தம்ப்நெயில் ஷார்ட்டாக போட்டுருவேன். ஓகே, ஸோ இதுதான் ஜிசோனிக். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாகவே பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக்கும் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இது ஒரிஜினல் அப்படின்றது உங்களுக்கு அந்த கையில் எடுத்து நீங்கள் இந்த வெயிட்டை ஃபீல் பண்ணும் போதே தெரியும் இது டூப்ளிகேட்டாக ஒரிஜினலாக அப்படின்றது நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுவும் இல்லாமல் இவங்க உங்களுக்கு வாரண்ட்டியோடு தான் இந்த ஹாரன்ஸ் அப்படின்றத கொடுக்குறாங்க. ஸோ ஹாரன்ஸ் மாற்றுறது வந்து நமக்கு முக்கியம் இல்லை. ஹாரனை நீங்கள் எப்படி உங்கள் வண்டியில் மாற்றுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே இருக்கிற கம்பெனி ஹாரனை அப்படியே டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இந்த ஹாரனை மாற்றுறது வந்து நமக்கு நிறைய ரிஸ்க்கும் இருக்குது. கம்பெனியோட வாரண்டிக்கு எனக்கு கிளைம் ஆகணும், எனக்கு அதில் எந்த அஃபெக்டும் ஆகிடக்கூடாது, வண்டியில் ஒயரிங் பிரச்சனை எதுவும் ஆயிடக்கூடாது, ஃபயரிங் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆயிடக்கூடாது, ஃபியூஸ் பிரச்சனை இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு தனி ஒயரிங் ரிலே கிட், கரெக்டாக சொல்கிறேன்னா? நான் சரியாக பேசுகிறேன்னா? ரொம்ப கரெக்ட். இந்த மாதிரி தனி ஒயரிங் ரிலே கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அடிஷ்னலாக இந்த ஹார்ன் இல்லாமல் நம்ம என்னவும் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒயரிங் கிட்டு தனியாக போட்டு உங்கள் பேட்டரியோட கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வண்டியோட ஒயரிங், உங்களோட பிராண்ட் என்ன கம்பெனியோட ஒயரிங் எதையுமே டச் பண்ணாமல் தனியாக ஒரு ரிலே போட்டு தனியாக ஒரு ஒயரிங் போட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்து இதுக்கு ப்ராப்பரான வோல்டேஜ் வந்து போகும். பிரச்சனையே அங்கே தான் வரும். இது வந்து 12 வோல்ட் ஹாரன்ஸில் வரும். இப்போ நம்ம கம்பெனியில் கொடுத்துருக்கவங்க பார்த்தீங்கன்னா சிங்கிள் 6 வோல்ட் ஹாரன்ஸ் போட்டிருப்பாங்க, 8 வோல்ட் ஹாரன்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க அதோட ஒயரிங் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதே ஒயரிங்கில் ஹாரனை ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது ஃப்யூச்சரில் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஃபயரிங் ஆகலாம், என்ன வேணால் ஆகலாம், ஒயரிங்கில் எந்த பிரச்சனை வேணாலும் வரலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ரிலே கிட்டுன்னு சொல்லுவாங்க, ஒயரிங் ரிலே கிட் அப்படின்னு சொல்லி. இது இல்லாமல் இதுக்கு ஒரு சுவிட்ச் ஒன்று வரும். இது மாதிரி போட்டுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்களுக்கு வேணும்னா இந்த ஹாரன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இல்லை நான் இப்போ ஒரு சின்ன தெருவுக்குள்ளே போகிறேன், அங்கே சின்னதாக சவுண்டு வந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் கம்பெனி ஹார்னும் யூஸ் பண்ணுங்கள். அதாவது 2 ஹார்னுமே ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம காரில் அப்படி தான் செட் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். காரில் எனக்கு கொடுத்துருக்க ஹார்ன் பாருங்கள், இதுதான் நம்ம ஹார்னு. ஓகே, ஸோ வந்து இது வந்து நம்மளோட கம்பெனி ஹார்னு. எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து நம்ம 2 வீலர்லாம் பைக்லலாம் வரும் பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்து இதோட ஹார்னை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கம்பெனி ஹார்ன். இது வந்து ரொம்ப சின்ன ஹார்னு. நமக்கு வந்து ஒரு 2 வீலரில் செட்டப்பில் கொடுக்குற மாதிரியான ஒரு ஹார்ன் தான். இதோட சவுண்டை நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். ஓகே, பட் இப்போ மறுபடியும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ ஓப்பன் ஸ்பேஸில் போனட் திறந்துருக்கு. இப்போ இதுதான் நம்மளோட ஹார்னோட சவுண்டு. இந்த ஹார்னோட சவுண்டு ஓப்பனில் போனட் திறந்து இப்போ உங்களுக்கு மைக்கில் எவ்வளோ கேட்குதுன்றத பார்த்துக்கோங்க.
இது ஹைவேலலாம் போகும்போது எனக்கு சுத்தமாக அவங்க அப்போ முன்னாடி போகிறவங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. அவங்களுக்கு நம்ம சவுண்டாக கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ இதை தான் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். ஹார்ன் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவாக தான் ஆட் பண்ணுறேன். ஸோ கம்பெனி ஹார்னை ரிமூவ் பண்ணலை. ஸோ அடிஷ்னலாக ஆட் பண்ணுறதுக்கு கார்லேயே அங்கங்கே நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அடிஷ்னல் ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நமக்கு எங்கே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு கிளாம்ப் போட்டு இந்த ஹார்னை நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜிசோனிக் ஹார்ன் வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அது கையில் தூக்கி பார்க்கும்போதே அந்த ஃபீல் பண்ணுச்சு. ஸோ அது பாஸில் பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. அண்ட் இந்த ஹார்னை இந்த மாதிரி நீங்கள் காரில் ஹைட்டான இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது தான் எப்போவுமே நல்லது. ஏன்னா இந்த மாதிரி ஹார்ன்ஸ் எல்லாமே நமக்கு வாட்டர் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது வேலை செய்யாமல் போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் லோயராக ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வேகமாக கார் தண்ணீரில் ரன் பண்ணிங்கன்னா ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் ஹையர் இதில் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த ரிலே கிட்டு இப்போ நம்ம ஃபிட் பண்ணுறது. இதுதான் முக்கியம். ஓகே, இந்த ரிலே கிட்டை நீங்கள் காரோட அடிஷ்னலாக வந்து ஒயரிங் பண்ணி நம்ம செட் பண்ணுறதுனால காருக்கு அவங்க ஏற்கனவே கொடுத்துருக்க கம்பெனி ஒயரிங்கை எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாமலே நம்ம வந்து இந்த ஒயரிங்கை வந்து ஃபிட் பண்ணுறோம். இதனால கம்பெனி ஒயரிங்கோ இல்லை வாரண்டிக்கோ எந்த பிரச்சனையும் வராது. அண்ட் பாஸில் ரொம்ப சீனியர் டெக்னீஷியன் தான் இதை ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றனால அது ரொம்ப ப்ரொஃபஷனலாக வந்து அதை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். முக்கியமான விஷயம், எந்த ஒயரிங் கிட் பண்ணாலும் அதோட எர்த் ஒயரை இந்த மாதிரி ப்ராப்பராக அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய இடத்துல இந்த ஒயரை இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக ஃபிக்ஸ் பண்ணாமல் விட்டுறாங்க. அதில் தான் நிறைய ஃபயரிங் ஆக்சிடென்ட்ஸும் வருது. ஸோ இது ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல தான் நம்ம சுவிட்ச் வச்சுருக்கோம். நான் சுவிட்ச் வந்து எனக்கு எங்கேயுமே ஹோல்ஸ் போடக்கூடாது. ஆக்சுவலாக இங்கேயும் வைக்கலாம், இந்த இடத்துல வைக்கலாம், நம்ம எங்கே வேணால் வைக்கலாம். பட் இது வந்து நீங்கள் பாடியெல்லாம் ஹோல் போடுற மாதிரி இருக்கும். எனக்கு அந்த மாதிரி எதுவுமே எனக்கு காரை டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்க தனியாக இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கிட்டு ஓரமாக வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து பாருங்கள், இதில் ஒரு ஃபேஸ் இருக்கும். ஸோ இந்த ஃபேஸில் வச்சு இப்போ அடித்தோம் அப்படின்னா ஸோ இப்போ என்னோடய கம்பெனி ஹார்ன் அடிக்குது. ஸோ இப்போ இதே வந்து நான் சுவிட்சை இன்னொரு ஃபேஸுக்கு மாற்றிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து செட் பண்ண ஹார்ன் அடிக்குது. ஸோ இதனால் நான் என்னோடய கம்பெனியோடதையும் டேமேஜ் பண்ணல. அட் த சேம் டைம் நான் வந்து எனக்கு தேவையான ஹார்னையும் வச்சுருக்கேன். நம்ம மார்க்கிக்கு இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக செட் பண்ணி காரணம்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ இது க்ளோஸ்டு போனட்டில் எப்படி இருக்குது அதோட சவுண்டுன்றதையும் பாருங்கள். எஸ், இன்னொரு வாட்டி. இந்த வீடியோவில் இந்த ஹார்னை பற்றியான நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இது லைட்டாக தட்டி விட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம மார்க்கே எவ்வளோ ஸ்டைலாக அழகாக சூப்பராக ரெடி பண்ண இந்த பாஸ் டெக்கருக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இங்கே விசிட் பண்ணும்போது வீடியோ சேனல் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அன்டில் பாய் ஃப்ரம். இதுக்கப்புறம் இங்கே சின்னதாக ஒன்று வச்சுருக்காங்க, அதையும் அடிச்சு காட்டுவாங்க. ஆனால் அதை அடிக்கலை. ஹெல்லா எங்கே இருக்குது பாக்ஸ்? எங்கே இதா கட் பண்ணுறீங்களா இல்லை அப்படியே ஓடிட்டு இருக்கா? ஓடிட்டு தான் இருக்கா. ஃபோக்கஸ் வேறு ஆக மாட்டேங்குது. Ladies and gentlemen.